போட் கேப்டன் கேப்டன் சார் உங்கள் நேம்? நரேந்திரன். நரேந்திரன். ஆமாம், நரேந்திரன். உங்கள் வீடு எல்லாமே இங்கே தானா? ஆமாம். இங்கே வேற என்ன ஸ்பெஷல் இருக்கீங்க? அதெல்லாம் போட் ஹவுஸ் வில்லேஜ் ஏரியா, மொத்தம் வில்லேஜ் ஏரியா. எவ்வளோ கிலோமீட்டர் உள்ள போவோம் இப்போ நம்ம ஒரு 40-45 கிலோமீட்டர் ரவுண்ட் பண்ணி திரும்பி நம்மளுக்கு 45 கிலோமீட்டர். ஆமாம். உள்ள போவோம் உள்ள. டோட்டலாக எவ்வளோ போட் ரன் ஆகுது இதில்? இதில் வந்து ஒரு 2000 மேலே போட்டு இருக்குது. 2000 போட் இருக்கு மேலே இருக்குது. எடுத்து